ஹாய் சொல்லிடு. நான் வெல்கம் டு திருப்பூர் நந்து விலாக். இன்றைக்கி என்ன விலாக்னா நைட் டிஃபனுங்க. நைட் டிஃபன் வந்து இன்றைக்கி என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆஃப்டர்நூன் செய்யலை, இன்றைக்கி சண்டே கொஞ்சம் வெளியே போனதுனால இப்போ வந்து டிஃபனுக்கு வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிக்கன் கிரேவி செஞ்சு இட்லி சுட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு வந்து சிக்கன் கழுவி வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 வெங்காயம் பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சக்தி சிக்கன் மசாலா, அவ்வளோதாங்க. அப்புறம் உப்பு, கல் உப்பு. வேணால் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றல, சும்மா இட்லி கிரேவி மாதிரி செய்கிறனால. அப்புறம் இட்லி ஊற்றணுங்க. இட்லி தண்ணி காஞ்சிருச்சு, இட்லி ஊற்றிக்கலாம். இது மாவு வீட்லேயே அரைச்ச மாவு தாங்க. ஓகேங்க, இட்லி ஊற்றியாச்சு. இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து கிரேவி செஞ்சிடலாம். கிரேவி செய்யறதுக்கு வடைச்சட்டி தாங்க செய்ய போகிறேன். வடைச்சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க. சிக்கன் கிரேவிக்கு எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாம். ஓகேங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். இன்னும் முக்கியமானது சொல்ல மறந்துட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வணங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம், கல்லுப்பு. ஓகேங்க, வெங்காயம் பொன்னிறமாகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா வணக்கி விட்டுட்டு இது வணங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஓகேங்க, தக்காளி வணங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கி விடணும். இன்னும் கொஞ்சமாக சிக்கன் கலவரப்போ மஞ்சத்தூள் போட்டேங்க. இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், சிக்கன்ன்றதுனால. பச்சை வாசனை போனோடனே சிக்கன் போட்டுடலாம். ஓகேங்க, பச்சை வாசனை போயிடுச்சு. சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது 3/4 கிலோ சிக்கன் இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் மசாலா எடுத்துருக்கேன். ஓகேங்க, போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். சிக்கன் வந்து நல்லா வேகணும் எண்ணெயிலேயே. மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ இந்த சக்தி சிக்கன் மசாலா பொடி போட்டுடலாம்.
அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன்னா இது நல்லா பெரிய ஸ்பூனுங்க, நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா காரமாக இருந்தாலும் என் பசங்களுக்கு பிடிக்கும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சிடணும். அது சிக்கன் நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இது சிக்கன்லேயே தண்ணி வரனால கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா இதுலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வேக வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வெந்தாச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது, வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கிரேவி என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவியும் ஓரளவுக்கு வெந்திருக்கும். சிக்கனு பார்த்திங்களா எவ்வளோ தண்ணியே நான் ஊற்றல, எவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இப்போ வந்து என் பசங்க என் ஹஸ்பண்டும் இப்படியே சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு 3/4 வேக்காடில் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாலாம் ஊற்றுறதுக்கு முன்னாடி, தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ ஓகே, நம்ம ஒரு 3/4 வேக்காடு வெந்துருச்சு. சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா இன்னும் கொதிக்க விடலாம். கிரேவி ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக. ஓகேங்க, இது கொதிச்சு கிரேவி ஆற அளவுக்கு விட்டா சரி, மூடி வச்சா சரி. ஓகே, இதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு காரெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஓகே, கொதிக்கிட்டோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. இந்த அளவு இருந்தால் போதும் இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கடைசியை மட்டும் கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. அவ்வளோதான், பையனுக்கு ரெடி ஆகிடுச்சு. இட்லி போட்டாச்சு. சிக்கன் போட்டு அவனுக்கு ஊட்டி விட போகிறேன். சாப்பிடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. நீங்களும் சாப்பிட வாங்கன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.